ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சத்யா சமையல். இன்னைக்கு தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை ரசம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வாரம் ஒரு தடவை வந்து நம்ம இதை கொடுத்துன்னு வந்தால் சளி, இரும்பல் அந்த பிரச்சனைலாம் வரவே வராது. ரொம்ப இம்யூனிட்டி பவரும் வந்து இம்ப்ரூவ் ஆகும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கினேன். இது மாதிரி இந்த கரைச்சி வச்ச புளியை வந்து நல்லா வடிகட்டி ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம இப்போது நல்லா தட்டி வச்ச பூண்டை வந்து போட்டுக்கலாம். தோலோடு தட்டி வச்சுக்கினா கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஒரு தக்காளி, உப்பு, கல் உப்பு போடுங்க. கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும். தூள் உப்பு வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. சால்ட் வந்து ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து நல்லா தக்காளி, பூண்டு, அந்த புளி கரைச்சலோட அந்த உப்பையும் சேர்த்து நல்லா அழுத்தமாக கரைச்சி விட்டுக்கணும். இந்த ரசம் டேஸ்ட்டே வந்து இந்த கரைக்கிறதுல தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும் நல்லா ஃபைனாக. நம்ம ஒரு பவுல் எடுத்துன்னு அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். விட்டு அதில் கடுகு, காய்ந்த மிளகாய் வத்தல் 2 இருந்தால் போதும். அதை வந்து நல்லா தாளிச்சிட்டு அந்த கரைச்சி வச்ச பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அந்த கரைச்சி வச்ச நம்ம அந்த மிக்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரசப்பொடி 1 ஸ்பூன். ரசப்பொடி எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா வீடியோ பார்த்துக்குங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, நம்ம தூதுவளை இலையை வந்து அந்த முள் வந்து சென்டராக இருக்கும், அந்த முள்ளை எடுத்துட்டு நம்ம அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிடணும். அந்த முள் வந்து நம்ம சமைக்க யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த இலையை வந்து நல்லா இந்த மாதிரி ரசம் நம்ம வந்து ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி தான் இதுவும் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு தட்டு போட்டு